ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்டு வாங்கிட்டு வந்தோன்னா பெரிய நண்டாக இருந்ததுன்னா ஃப்ரை பண்ணுவோம், குழம்பு வைப்போம் இல்லைங்களா? அதுலேருந்து நண்டோட மீட் எடுத்து குழந்தைங்களுக்குலாம் கொடுப்போம், நம்மளும் சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அது. இந்த நண்டு வந்து எங்கள் சென்னையில் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நண்டு அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது, எப்போயாவது தான் கிடைக்குது. இன்றைக்கி குட்டி குட்டி நண்டு கிடைச்சிது. ஸோ அந்த நண்டை வாங்கிட்டு வந்து என் பையனுக்கு கோல்டு இருக்குது. ஸோ இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரெயின் போயிட்டுருக்கு. அதனால் வந்து நம்ம இந்த நண்டை வாங்கிட்டு வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு, குட்டி உரல் வச்சுருப்போம் இல்லைங்களா நம்ம கிச்சனில், அந்த உரலில் வச்சு நல்லா கூழாக நசுக்கி அந்த நண்டை ஃபுல்லாக குத்தி, அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு இது குக்கரில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு குக்கரில் போட்டுட்டு, எந்த பேனில் வேணால் போடலாம், குக்கரில் போட்டுட்டு அதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சு நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு பொடி எல்லாம் போட்டு சால்ட்டும் போட்டு இறக்கி வடிகட்டி குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. போனுக்கு நல்லது. நிறைய மல்டி விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்குது. கோல்டை நல்லாக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.